ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாலிடோட யூனிவர்சல் ட்வின் LNB தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மற்ற LNB மாதிரி இது கிடையாது. இது முழுக்க ஒரு தரமான ஒரு LNBன்னு சொல்லலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு LNB நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா 2 பாக்ஸுக்கு நீங்கள் லைன் இழுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. பட் நான் யூஸ் பண்ணுற அளவுக்கு இது நல்லாவே இருக்குது. படம் பக்கா கிளியரன்ஸாக வருது. நீங்கள் இந்த LNB உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்டே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உடனே நாங்கள் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்ருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.